உங்கள் செயலர் பாஷா. வெல்கம் டு மரைன் நாலேஜ் சேனல். ஸோ இதுவும் Diahatsu ஜென்ரேட்டர் வீடியோவோட கண்டினியூஷன் தான். ஸோ இதில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, பிஸ்டன் எப்படி க்ளீன் பண்ணுறது, எப்படி இன்ஸ்பெக்ட் பண்ணுறது, பிஸ்டன் ரிங் எப்படி ஓப்பன் பண்ணுறது, திருப்பி எப்படி ஃபிட் பண்ணுறது, இதை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம பார்க்கலாம். ஸோ பிஸ்டன் நம்ம எடுத்துகிட்டு பிஸ்டன் ரேக்கில் செக்யூர் பண்ணதுக்கப்புறம் முதல்ல பிஸ்டனை இன்ஸ்பெக்ட் பண்ணணும். ஏதாச்சும் டேமேஜ் இருக்கா, பிஸ்டன் ரிங்கில் ஏதாச்சும் இஷ்யூஸ் இருக்கா, பிஸ்டன் ரிங்கெல்லாம் இன்டாக்டாக இருக்கா. ஏன்னா அது எதுக்கு அதெல்லாம் செக் பண்ணோம் அப்படின்னா, ஸோ இது ஏதாச்சும் அன்யூஷுவலாக இருந்துச்சு அப்படின்னா இதோட பாதிப்பு சிலிண்டர் லைனரில் இருக்கும். ஸோ பிஸ்டன் ஒழுங்காக இருக்குது அப்படின்னா நத்திங். ஸோ பிஸ்டனோட டாப் லேண்டு இது பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கார்பன் டெபாசிட் இருக்கும். ஸோ இந்த கார்பன் டெபாசிட் பீரியாடிக்காக ரிமூவ் பண்ணல அப்படின்னா இதுதான் தட் லீட்ஸ் டு இந்த பிஸ்டன் ஓவர் ஹாட் ஆகிறது, பிஸ்டன் ஹோல் விழுகிறது. அதுக்கெல்லாம் இது ஒரு ரீசன் ஆயிரும். ஸோ அதனால தான் மேக்கர் ஒரு ரெக்கமெண்டேஷன் கொடுத்துருக்காங்க, இத்தனை டைமுக்குள்ளே நீங்கள் பிஸ்டன் ஓவரால் பண்ணணும் அப்படின்னு. ஸோ கம்ப்ளீட் இன்ஸ்பெக்ஷன் பண்ணிடணும். இன்ஸ்பெக்ஷன் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வேலைக்கு போகலாம். அது என்னென்னா நெக்ஸ்ட் நம்ம பிஸ்டன் ரிங்கை ரிமூவ் பண்ண போகிறோம். ஸோ பிஸ்டன் ரிங்கை ரிமூவ் பண்ணுறதுக்குன்னு தனியாக டூல் இருக்குது. பட் என்கிட்ட இப்போ அந்த டூல் இல்லாதனால நான் ஆல்டர்னேட் வே ரேக்ஸ் யூஸ் பண்ணி பிஸ்டன் ரிங்கை ரிமூவ் பண்ணுறேன். இது ரொம்ப சிம்பிள் தான். 2 ரேக்ஸு 2 பேர் வேணும். ஜஸ்ட்டு புல் பண்ணுறோம் அப்படின்னா ரிங் வந்துடும். ஸோ பெரிய கஷ்டம்லாம் இருக்காது. பட் என்ன, நம்ம அதோட டூல் ப்ராப்பராக யூஸ் பண்ணோம் அப்படின்னா இப்போ எப்படி ஓப்பன் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நமக்கு சிரமம் இருக்காது. அது ரொம்ப ஜஸ்ட்டு லாக் பண்ணி டைட் பண்ணனாலே எக்ஸ்பேண்டிங் டூல் தான் அது வெளியே வந்துடும். ஸோ என்கிட்ட டூல் இல்லை. அடுத்த வீடியோவில் நான் டெஃபினெட்லி டூல் யூஸ் பண்ணி பிஸ்டன் ரிங் எப்படி ரிமூவ் பண்ணுறது அப்படின்றத நான் சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட் மொத்தம் இதில் 4 ரிங்கு இந்த பிஸ்டனில். ஸோ மொதல் 3 ரிங் கம்ப்ரெஷன் ரிங்கு, கடைசி ரிங் ஆயில் ஸ்க்ராப்பர் ரிங் அப்படின்வாங்க. ஸோ இந்த ஆயில் ஸ்க்ராப்பர் ரிங்கில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, அந்த ரிங்குக்குள்ளே ஒரு ஸ்ப்ரிங் ஒன்று இருக்கும். ஸோ அது என்னென்னா ஆயிலை கண்ட்ரோலாக சப்ளை பண்ணும் டுவர்ட்ஸ் லைனர். ஸோ லூப் ஆயில் லைனருக்கு போகிற லூப் ஆயில் கண்ட்ரோல்டாக சப்ளை பண்ணும். ஸோ அதுதான் இந்த ஸ்ப்ரிங்குக்கும் அந்த ஆயில் ஸ்க்ராப்பர் ரிங்குக்கும் உள்ள வேலை. சின்ன சின்ன ஹோல் இருக்கும் அந்த ரிங்குலேயும். ப்ளஸ் ஸ்ப்ரிங் நார்மல் ஸ்ப்ரிங்கு தான். பட் அந்த பிஸ்டன் ரிங் மட்டும் சின்ன சின்னதாக ஹோல் இருக்கும். அதை நான் ஓப்பன் பண்ணுறப்ப நான் காட்டுறேன். ஸோ இவ்வளோ தான். அதாவது மற்ற மேலே இருக்கிற 3 ரிங்கும் அவ்வளோ ஹார்டாக இருக்காது, அவ்வளோ ஹார்டாக இருக்கும். பட் இந்த கடைசி ஆயில் ஸ்க்ராப்பர் ரிங் அவ்வளோ ஹார்டாக இருக்காது. ஸோ இப்போ நம்ம பிஸ்டனை ரிமூவ் பண்ணியாச்சு, பிஸ்டன் ரிங் ரிமூவ் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு பிஸ்டனை க்ளீன் பண்ண போகிறோம். ஸோ பிஸ்டன் க்ளீன் பண்ணுறது என்னென்னா, பிஸ்டனோட டாப் லேண்டை இருக்கிற கார்பன் டெபாசிட்டெல்லாம் ரிமூவ் பண்ணணும். அதுக்கு நீங்கள் இந்த மாதிரி சிப்பிங் கன் யூஸ் பண்ணிக்கலாம். நியூமேட்டிக் சிப்பிங் கன் அது யூஸ் பண்ணனா, ஏன்னா இது எல்லாமே ஹார்ட் டெபாசிட்டு. ஸோ டெபாசிட்டை இந்த மாதிரி கன் யூஸ் பண்ணனா அது டேமேஜ் பண்ணாமல் எடுத்துரும். ஸோ நெக்ஸ்ட் என்னென்னா பிஸ்டன் ரிங்கோட க்ரூவ் பெனிட்ரேட்டிங் ஆயிலோ இல்லை டீசலோ அதை போட்டு நம்ம க்ளீன் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு ரொம்ப மைல்டு கிரிட் எமரி பேப்பர் வச்சு, இன்கேஸ் ரொம்ப ஹார்டன் கார்பன் உள்ளே இருக்குது அப்படின்னா அதை எடுத்துடலாம். ஸோ இதில் இந்த பிஸ்டன் அந்தளவுக்கு எந்த டெபாசிட்டும் இல்லை. ஸோ அதனால் நான் ஜஸ்ட் ஒன்லி டீசல் ஆயிலும் பின்ன ரேக்ஸ் போட்டு க்ளீன் பண்ணுறேன். ஸோ இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, பிஸ்டனோட அவுட்டர் சர்ஃபேஸ் க்ளீன் பண்ணுறப்ப எப்பயுமே ரேக்ஸை தவிர வேறு எதுவுமே யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா அவுட்டர் சர்ஃபேஸ் ஒரு ஸ்பெஷல் கோட் இருக்கும் அதில். அது ரொம்ப நைஸ் கோட்டு. ஏன்னா அது அப் அண்ட் டவுன் பிஸ்டன் மூவ்மெண்ட் இருக்கிறதுனால அந்த மூமெண்ட்னால எந்த லைனருக்கு எந்த இஷ்யூவும் வராத அளவுக்கு ஒரு கோட்டிங் இருக்கும், சாஃப்ட் கோட் இருக்கும். ஸோ நீங்கள் அதை எமரி போட்டிங்க இல்லை வேறு ஏதாச்சும் ஹார்டு ஃபைல்லாம் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா அந்த கோட்டிங் போயிடும். தென் அகெயின் பிஸ்டன் லைனரோட ஃப்ரிக்ஷன் ஜாஸ்தியாயிரும். ஸோ எல்லா க்ரூவும் இவ்வளோ தான். இந்த மாதிரி க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணிவிட்டு ப்ராப்பராக செக் பண்ணணும். கார்பன் டெபாசிட்டு இல்லை டர்ட்டு
அந்த மாதிரி எது இருந்தாலும் அது எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிடணும். ஓகேவா? ஸோ க்ளீன் பண்ணியாச்சு இப்போ. ஸோ ஒன்ஸ் க்ளீன் பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ணால் ப்ராப்பராக ஏர் ப்ளோ பண்ணணும். ஏர் ப்ளோ பண்ணால் அதில் இருக்கிற எல்லா டர்ட் எல்லாமே போயிடும். அதுக்கு அடுத்தது கட்ஜ் அண்ட் பின்னோட ஏரியா, அந்த சீட்டிங் ஏரியாவை க்ளீன் பண்ணணும். அந்த ஏரியா ஏதாச்சும் ப்ராப்பராக செக் பண்ணிவிட்டு அதையும் க்ளீன் பண்ணிடணும். ஸோ ஒன்ஸ் இது க்ளீன் பண்ணி முடிச்சிட்டோம் அப்படின்னா பிஸ்டன் இஸ் ரெடி ஃபார் கேலிப்ரேஷன். ஸோ கேலிப்ரேஷன் வந்து 3 கிளியரன்ஸ் லைக் ஆக்சியல், ரேடியல், பட் இது 3 கிளியரன்ஸ் எடுக்கணும். அது இல்லாமல் பிஸ்டனோட டயா ஒரு வாட்டி செக் பண்ணிடணும். ஓகே, இப்போ க்ளீனிங் முடித்தாச்சு. எவ்ரி திங் இஸ் ஃபைன், எந்த டேமேஜும் இல்லை பிஸ்டனில். நெக்ஸ்ட் வில் கோ டு பிஸ்டன் கேலிப்ரேஷன். ஸோ பிஸ்டன் கேலிப்ரேஷன் எப்படி பண்ணுறதுன்றதை பற்றி நம்ம சேனலில் தனியாக ஒரு வீடியோவே இருக்குது. ஸோ அதனால் இங்கே நான் அந்த கேலிப்ரேஷன் பற்றி சொல்லலை. டிஸ்கிரிப்ஷனில் அந்த வீடியோவோட லிங்க் போடுறேன், அதில் போய்ட்டு நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ முடித்ததுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு பிஸ்டன் ரிங்கு இன்ஸ்டால் பண்ணுறது எப்படின்றத பார்ப்போம். ஸோ பிஸ்டன் ரிங் இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும் அப்படின்னா, பிஸ்டன் ரிங் க்ரூ ஃபுல்லாக ஆயில் போட்டுடணும். ஸோ கம்ப்ளீட்டாக ஆயில் போடுறோம் அப்படின்னா, அது ஏன் அப்படின்னா நம்ம இன்சர்ட் பண்ணுற பிஸ்டன் ரிங்கு ப்ளை இருக்கும், ஸோ ஃப்ரீயாக மூவ் ஆகும். அதுக்காக தான் அந்த ரிங்கு போடுறது. இல்லை அப்படின்னா அது அந்த ஆயில் போடுறது. நம்ம அப்படி போடலை அப்படின்னா என்ன ஆகும்னா, நம்ம அந்த பிஸ்டன் ரிங்கோட ஃப்ரீ மூமெண்ட் நம்மளால் செக் பண்ண முடியாது. ஸோ நம்ம இப்போ பிஸ்டன் ரிங்கை போட ஆரம்பிக்கலாம். ஸோ ஃபஸ்ட் எப்பயுமே வந்து லாஸ்ட் ரிங்லேருந்து ஆரம்பிக்கலாம். ஆயில் ஸ்க்ராப்பர் ரிங்கு. ஆயில் ஸ்க்ராப்பர் ரிங்க்கு மறக்காமல் அதோட ஸ்ப்ரிங்கு முதல்ல போட்டுடணும். அப்புறம் முக்கியமான விஷயம் என்ன பார்க்கணும் அப்படின்னா, எல்லா ரிங்லேயுமே ஒரு என்கிரேவிங் மார்க் இருக்கும். அந்த என்கிரேவ் மார்க் வந்து டுவோர்ட்ஸ் டாப், மேலே ஃபேஸ் பண்ண மாதிரி இருக்கணும். அதுதான் வந்து இதோட ப்ரொசீஜர் போடுறது. நம்ம தலைகீழ போட்டோம் அப்படின்னா உல்ட்டாவாக மாறிடும். ஸ்க்ராப் பண்ண வேண்டிய ஆயில் வந்து மேலே தள்ளிட்டு போகிற மாதிரி ஆயிரும். ஸோ அகெயின் என்கிட்ட டூல் இல்லாதனால ரேக்ஸ் யூஸ் பண்ணி நான் பிஸ்டன் ரிங்கை போடுறேன். ஸோ ஓகே, இப்போ வந்து பாட்டம் ஆயில் ஸ்க்ராப்பர் ரிங்கை போட்டாச்சு. போட்டதுக்கப்புறம் ஜஸ்ட்டு ரொட்டேட் பண்ணி பார்க்கணும். அது ஏன் ரொட்டேட் பண்ணுறோம் அப்படின்னா, ஒழுங்காக ஃப்ரீயாக இருக்குது அப்படின்றதுக்காக. அந்த ஃப்ரீனஸ் எப்படி வரும் அப்படின்னா, நம்ம லூப் ஆயில் போட்டோம் இல்லையா, அந்த லூப் ஆயில் போட்டனால அது லூப்ரிசிட்டியில் சுற்றும். ஸோ நெக்ஸ்ட் வில் பி தேர்ட் ரிங்கு. இப்போ தேர்ட் ரிங் செகண்ட் ரிங்க்கும் வந்து வித்தியாசம் இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் அது போடுறதுக்கு முன்னாடி ஃபார் ஷுர் நம்பர் செக் பண்ணிக்கணும். நம்பர் செக் பண்ணிவிட்டு தான் போடணும், இல்லாமல் போடவே கூடாது. ஏன்னா தேர்டு டு செகண்டு, செகண்ட் டு தேர்டு வந்துச்சுன்னா அதோட கர்வேச்சர் மாறிடும். ஸோ ஆல்வேஸ் செக் பார்ட் நம்பர், அதுக்கப்புறமா நீங்கள் போடுங்க. ஓகேவா? ஸோ நான் செக் பண்ணிவிட்டு இப்போ நெக்ஸ்ட்டு வந்து தேர்ட் ரிங்கை போட போகிறேன். ஸோ தேர்ட் ரிங் வந்து அகெயின் என்கிரேவ் மார்க் வந்து டாப் ஃபேஸ் பண்ணியிருக்கணும். ஸோ நெக்ஸ்ட்டு ஜஸ்ட் 2 சைடும் வச்சு புல் பண்ணி 2 எண்டில் ரேக்ஸை வச்சு புல் பண்ணணும். ரொம்ப ஸ்ட்ராங்காக புல் பண்ணக்கூடாது, நார்மல் புல் போதும். புல் பண்ணிவிட்டு ப்ராப்பராக அதோட க்ரூவில் வச்சுட்டு ஜஸ்ட் செக் அதோட மூமெண்ட் செக் பண்ணிட்டோம் அப்படின்னா we are done. ஸோ தேர்டு முடிஞ்சிருச்சு. அதுக்கு அடுத்தது செகண்ட் ரிங்கு. சேம் அதே ப்ரொசீஜர். இதில் பார்த்தீங்கன்னா நம்பர் கிடையாது. ஸோ அகெயின் திருப்பினதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நம்பர் இருக்குது. ஸோ இது வந்து ஃபேஸிங் டுவர்ட்ஸ் டாப்பு. டாப் ஃபேஸ் பண்ணியாச்சு. ஓகே, அவ்வளோதான். செகண்ட் ரிங்கும் போட்டாச்சு. அடுத்தது மிச்சம் உள்ளது டாப் ரிங்கு. ஸோ டாப் ரிங் மட்டும் ஈவன் நீங்கள் நம்பர் செக் பண்ணலனாலும் ஒன்றும் பெருசாக
டிஃப்ரென்ஸ் இல்லை. ஏன்னா டாப் ரிங் வந்து கண்ட்ரோல்டு ப்ரெஷர் ரிலீவ் ரிங். அதில் வந்து உங்களுக்கு கர்வேச்சர் அதோட கட் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்பர் 2 and 3 ரிங் மட்டும் சேம் கட் இருக்கும் ஆப்ளிக்கு. பட் இதில் வந்து டிஃப்ரெண்ட்டான கட் இருக்கும், இந்த மாதிரி கட்டு. அண்ட் அகெயின் மார்க்கிங் வந்து டுவர்ட்ஸ் டாப். அது பண்ணி ஜஸ்ட் ஓப்பன் பண்ணிவிட்டு இன் ஸ்லாட்டில் வச்சிடணும். ஸ்லாட்டில் வச்சுட்டு ஜஸ்ட் எல்லாத்தையும் ஒரு வாட்டி டர்ன் பண்ணிட்டோன்னா தென் we are done. இவ்வளோ தான். இப்படி தான் வந்து பிஸ்டன் ரிங் ரிமூவ் பண்ணுறது, பிஸ்டனை இன்ஸ்பெக்ட் பண்ணுறது, கேலிப்ரேட் பண்ணுறது, திருப்பி பிஸ்டன் ரிங்கை போடுறதோட ப்ரொசீஜர். ஓகே, our job is done. ஸோ இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு பிஸ்டன் ரிங் எப்படி ரிமூவ் பண்ணுறது, எப்படி இன்ஸ்பெக்ட் பண்ணுறது, எப்படி க்ளீன் பண்ணுறது, எப்படி பிஸ்டன் ரிங்கை திருப்பி போடுறது, இதை பற்றி ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். ஸோ ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்கள். எப்பயும் சொல்கிறது தான், நம்ம சேனலை நிறையா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ தட் நம்ம சேனல் க்ரோ ஆகும் யூனிவர்சலி. கீப் சப்போர்ட்டிங். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.